சுவாமி விவேகானந்தரின் சொற்பொழிவுகள். இந்த சொற்பொழிவின் தலைப்பு ஆன்மா, இயற்கை, இறைவன். வேதாந்த தத்துவத்தின்படி மனிதன் 3 பொருட்களால் ஆனவன் என்று கூறலாம். அனைத்திற்கும் வெளியே அவனது தூல வடிவமான உடல் உள்ளது. இதில்தான் கண், மூக்கு, காது போன்ற புலன் உணர்ச்சி கருவிகள் இருக்கின்றன. வெளியே தெரியும் இந்த உறுப்பு கருவிகள் புலன் உறுப்புகள் அல்ல. இது வெறும் கருவிதான். இதற்கு பின்னால் தான் புலன் இருக்கிறது. அதுபோலவே தான் காதுகளும். அவை கருவிகள் மட்டுமே. அவற்றிற்கு பின்னால் புலன் உள்ளது. இக்கால உடலியல் வல்லுநர்கள் இதை மையம் என்கிறார்கள். வடமொழியில் புலன்கள் இந்திரியங்கள் எனப்படுகின்றன. கண்களை இயக்குகின்ற மையம் அழிந்துவிட்டால் கண்கள் பார்க்கும் சக்தியை இழந்துவிடும். எல்லா புலன்களின் விஷயமும் இப்படித்தான். புலன்களும் தாமாகவே உணர்வதில்லை. இவற்றுடன் இன்னொன்று இணைய வேண்டும். அந்த இன்னொன்று மனம். உங்கள் மனம் எதிலாவது ஆழ்ந்திருக்கும் போது உங்கள் அருகில் கடிகார மணியடிப்பதை கூட பல வேளைகளில் நீங்கள் கேட்பதில்லை. ஏன்? காது இருக்கிறது. மணியோசை அதிர்வுகள் காதிற்குள் புகுந்து மூளைக்கும் எடுத்து செல்லப்பட்டன. ஆனாலும் நீங்கள் அதை கேட்கவில்லை. ஏன்? ஏனென்றால் மனம் புலனுடன் இணையவில்லை. புறப்பொருட்களின் பதிவுகள் புலன்களுக்கு எடுத்து செல்லப்படுகின்றன. அப்போது புலன்களுடன் மனம் இணைந்திருந்தால் இந்த பதிவுகளை வாங்கி அதற்கு மனம் ஒரு நிறத்தை, ஓர் அர்த்தத்தை கொடுக்கிறது. இதையே நான் உணர்வு என்கிறோம். நான் ஏதோ ஒரு வேலையில் ஈடுபட்டிருக்கும் போது ஒரு கொசு என் விரலை கடிப்பதாக வைத்துக்கொள்வோம். அதனை நான் உணர்வதில்லை. ஏனென்றால் என் மனம் வேறு ஒன்றில் ஈடுபட்டிருக்கிறது. பின்னால் புலன்களால் கிடைத்த பதிவோடு மனம் தொடர்பு கொள்ளும்போது ஒரு பிரதி செயல் உண்டாகிறது. அந்த பிரதி செயலின் காரணமாக நான் கொசுவை உணர்கிறேன். ஆகவே மனம் புலனுடன் ஈடுபடுவது மட்டும் போதாது. சங்கல்பம் என்ற உருவில் இதற்கு ஒரு பிரதி செயலும் ஏற்பட வேண்டும். இந்த பிரதி செயல் எதிலிருந்து வருகிறதோ அதுவே புத்தி. முதலில் வெளி உறுப்பு அல்லது பொறி இருக்க வேண்டும். பிறகு புலன். பிறகு மனம் புலனுடன் இணைய வேண்டும். பிறகு புத்தியில் பிரதி செயல் ஏற்பட வேண்டும். இவை அனைத்தும் முடிந்தவுடனே நானும் புறப்பொருளும் என்ற கருத்து மின்னுகிறது. அப்போதே ஓர் உணர்ச்சி, ஒரு கருத்து, ஓர் அறிவு உண்டாகிறது. புறத்தில் அமைந்த ஒரே கருவியான பொறி உடலில் இருக்கிறது. இதற்கு பின்னால் நுட்பமான மனம், பின்னர் புத்தி, பிறகு நான் உணர்வு இருக்கிறது. இந்த நான் உணர்வே நான் பார்க்கிறேன், நான் கேட்கிறேன் போன்ற அறிவுகளுக்கு ஆதாரம். இந்த செயல் தொடர் முழுவதும் சில ஆற்றல்களால் நடைபெறுகின்றன. இவற்றை உயிர் சக்திகள் எனலாம். சமஸ்கிருதத்தில் இவற்றை பிராணன் என்கிறார்கள். மனிதனின் வெளிப்பொறிகள் அமைந்துள்ள இந்த உடல் தூல உடல் எனப்படுகிறது. சமஸ்கிருதத்தில் இதை ஸ்தூல சரீரம் என்பர். இதற்கு பின்னால்தான் புலன் மையம், புத்தி, நான் உணர்வு என்ற தொடர் அமைந்திருக்கிறது. இவையும் உயிர் சக்திகளும் இணைந்த ஒன்றே நுண்ணுடல் அல்லது சூட்சும சரீரம். இந்த சக்திகள் மிக நுட்பமான அணுக்களால் ஆனவை. எத்தகைய தீங்கு ஏற்பட்டாலும் இந்த உடம்பு அழியாத அளவுக்கு அவை நுட்பமானவை. எந்தவிதமான கேடும் அதிர்ச்சியும் சூட்சும உடலை பாதிப்பதில்லை. நம் கண்களுக்கு புலனாவதான தூல உடல் பருப்பொருளால் ஆனது. ஆகவே அது தொடர்ந்து புதுப்பிக்கப்படுகிறது, மாறுபடுகிறது. உட்கருவிகளான மனம், புத்தி, நான் உணர்வு என்பவை மிக மிக நுட்பமான பொருளால் ஆனவை. எனவே பல யுகங்கள் ஆனாலும் அவை அழியாமல் இருக்கும். வேறு எதுவுமே தடை செய்ய முடியாத அளவிற்கு நுட்பமானவை இவை. இவை எந்த தடைகளையும் கடந்துவிடும். இந்த தூல உடல் அறிவற்றது. நுண்ணுடலும் அது போன்றதுதான். ஆனால் இது சற்று நுட்பமான ஜடப்பொருளால் ஆக்கப்பட்டுள்ளது. இந்த நுண்ணுடலின் ஒரு பகுதி மனம், ஒரு பகுதி புத்தி, ஒரு பகுதி நான் உணர்வு. ஆனாலும் இவற்றில் எந்த ஒன்றும் அறிபவன் ஆக முடியாது. இவற்றுள் எதுவும் பார்ப்பவனாக, சாட்சியாக, யாருக்காக அறிவு செயல் நடக்கிறதோ அவனாக, நடக்கும் செயலை பார்ப்பவனாக ஆக முடியாது.
மனத்திலும் புத்தியிலும் நான் உணர்விலும் ஏற்படும் இயக்கங்கள் எல்லாமே இவை அல்லாத வேறு யாருக்காகவுதான் இருக்க வேண்டும். இவை நுட்பமான ஜடப்பொருள் அணுக்களால் ஆனவை. ஆதலால் தன்னொளி உடையவையாக இருக்க முடியாது. இவற்றின் ஒளி இவற்றிற்கு சொந்தமானதாக இருக்க முடியாது. எடுத்துக்காட்டாக, இந்த மேஜையை எந்த ஜடப்பொருளும் உருவாக்கி இருக்க முடியாது. எனவே இவற்றிற்கெல்லாம் பின்னால் யாரோ ஒருவர் இருக்க வேண்டும். இவரே எல்லா தோற்றங்களுக்கும் உண்மை காரணமானவர், உண்மையாகவே எல்லாவற்றையும் அனுபவிப்பவர். இவரையே வடமொழியில் ஆத்மன் என்கிறார்கள். இவரே மனிதனின் உண்மை ஆன்மா. உண்மையில் எல்லா பொருட்களையும் பார்ப்பவர் இவரே. வெளிப்பொறிகளும் புலன்களும் புறப்பொருளின் பதிவை மனத்திற்கு அனுப்புகின்றன. மனம் இவற்றை புத்திக்கு அனுப்புகிறது. புத்தி இவற்றை முகம் பார்க்கும் கண்ணாடி போல பிரதிபலிக்கிறது. இதற்கு பின்னால் உள்ள ஆன்மா இந்த பிரதிபலிப்பை பார்த்து தன் கட்டளைகளையும் செயல் யோசனைகளையும் விடுக்கிறது. இந்த கருவிகளையெல்லாம் ஆள்வது ஆன்மாவே. உடலாகிய வீட்டிற்கு தலைவன் அதுவே. உடம்பிற்குள் உள்ள அரசன் அதுவே. நான் உணர்வு, புத்தி, சித்தம், பொறிகள், உடல் எல்லாமே ஆன்மாவின் கட்டளைக்கு அடங்கி நடக்கின்றன. இவற்றையெல்லாம் தோற்றுவிப்பதும் அதுவே. அதுதான் மனிதனின் ஆன்மா. இப்படி பிரபஞ்சத்தில் ஒரு சிறு பகுதியில் என்ன இருக்கிறதோ அது பிரபஞ்சம் முழுவதிலும் இருக்கும் என்பதை நாம் காண முடியும். ஏனென்றால் பிரபஞ்சத்தை முழுவதுமாக எடுத்துக்கொண்டால் அது எந்த அமைப்பில் உருவாக்கப்பட்டு இருக்கிறதோ அதே அமைப்பில்தான் அதன் ஒவ்வொரு பகுதியும் கட்டப்பட்டிருக்கும் என்பது பிரபஞ்ச நியதி. எனவே பிரபஞ்சம் என்று நாம் வழங்கும் இந்த தூல பொருளான அமைப்பிற்கு பின்னால் நுண் ஜடப்பொருளால் ஆன ஒரு சூட்சும பிரபஞ்சம் இருக்க வேண்டும். இதையே நாம் சிந்தனை அல்லது கருத்து என்கிறோம். இதற்கு பின்னால் ஆன்மா என்ற ஒன்று இருக்க வேண்டும். இதுவே இந்த சிந்தனைகள் எல்லாம் எழுவதற்கு ஆதாரம். இதுவே மற்ற எல்லாவற்றிற்கும் கட்டளையிடும் தலைவன், இந்த பிரபஞ்சத்தை ஆளும் தலைவன். இந்த பிரபஞ்சத்தை ஆளும் அரசன் என்று நாம் நினைப்பது இயற்கைதானே. இப்படி ஒவ்வொரு உடலுக்கும் மனதிற்கும் பின்னால் இருக்கும் ஆன்மாவை பிரத்யேகாத்மன் அல்லது ஜீவாத்மா என்றும், இதை இயக்குகின்ற, ஆள்கின்ற, செயல்படுத்துகின்ற பிரபஞ்ச ஆன்மாவை இறைவன் என்றும் சொல்கிறோம். இந்த பொருட்கள் எல்லாம் எங்கிருந்து வருகின்றன என்று ஆராய்வதே அடுத்த விஷயம். வருவது என்பதன் பொருள் என்ன என்பதுதான் இதற்கு விடை. சூன்யத்திலிருந்து ஏதாவது ஒன்றை உண்டாக்க முடியும் என்பது இதன் பொருளானால் இது முடியாத காரியம். இந்த படைப்பை, இதன் வெளிப்பாட்டை சூன்யத்திலிருந்து தோற்றுவித்திருக்க முடியாது. காரணம் இல்லாமல் எந்த காரியமும் தோன்றாது. காரியம் என்பது காரணத்தின் வேறு உருவம். இதோ ஒரு கண்ணாடி இருக்கிறது. இதை துண்டு துண்டாக உடைத்து பொடியாக்கி ரசாயன பொருட்களின் உதவியால் ஏறக்குறைய அழித்து விடுவதாக வைத்துக்கொள்வோம். உடனே அது சூன்யமாகி விடுமா? கண்டிப்பாக இல்லை. முன்பிருந்த உருவம் போய்விடும் என்றாலும் அந்த பொருளின் துகள்கள் இருக்கவே இருக்கும். இந்த துகள்கள் ஒருவேளை நாம் புலன்களால் அறிய முடியாத அளவுக்கு நுட்பமாக இருக்கலாம். என்றாலும் அவை இருக்கத்தான் செய்கின்றன. இருக்கும் அந்த அணுக்களை கொண்டு வேறொரு கண்ணாடியை ஒருவேளை செய்யவும் முடியலாம். ஒரு பொருளின் விஷயத்தில் இது உண்மையானால் எல்லாவற்றின் விஷயமும் உண்மையாகத்தான் இருக்க வேண்டும். சூன்யத்திலிருந்து எதையுமே படைக்க முடியாது. அதுபோல் இருக்கும் எதையுமே இல்லாமல் செய்யவும் முடியாது. அது மிக மிக நுட்பமாக மாறலாம். மீண்டும் தூள பொருளாகவும் மாறலாம். கடல் நீர் நீராவியாகி மேலே சென்று மழை துளியாகிறது. அது காற்றின் வழியாக மிதந்து மலையை நோக்கி செல்கிறது. பிறகு நீராக மாறி பூமிக்கு வந்து பல 100 மைல் ஓடி சென்று மீண்டும் தாய்க்கடலை அடைகிறது. விதை மரத்தை உண்டு பண்ணுகிறது. பின்னர் விதையை விட்டுவிட்டு மரம் அழிகிறது. இந்த விதை திரும்ப மரமாகிறது. மறுபடியும் விதை உண்டாகிறது. இப்படியே இந்த வட்டம் சுழல்கிறது. பறவையை பாருங்கள். அது முட்டையிலிருந்து தோன்றுகிறது. அழகான பறவையாகிறது. வாழ்கிறது. இறுதியில் வருங்கால பறவைகளின் கருவை தாங்கும் முட்டைகளை விட்டுவிட்டு சாகிறது. விலங்குகளும் இப்படியே, மனிதர்களும் இப்படியே. எல்லாமே சில விதைகள், சில கருத்துக்கள், சில நுட்பமான அணுக்கள் இவற்றில் தொடங்குவது போல் உள்ளது. பின்னர் பருமை பெற்று வளர்கிறது.
மறுபடியும் படிப்படியாக நுண்மை பெற்று பழைய கரு உருவில் ஒடுங்கி விடுகின்றன. பிரபஞ்சம் முழுவதும் இப்படியே தான் நடைபெறுகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே உருகுவது போல் படிப்படியாக கரைந்து நுட்பத்தன்மை பெற்று முடிவில் முற்றிலும் மறைந்தே விடுகின்ற ஒரு காலம் வருகிறது. ஆனால் அப்போதும் அது மிக மிக நுட்பமான ஜடப்பொருளாக இருக்கவே தான் செய்யும். இந்த பூமி குளிர்ந்து கொண்டே வருகிறது. நாளாவட்டத்தில் இது மிக குளிர்ந்துவிடும். பிறகு இது துண்டு துண்டாக உடைந்து தூள் தூளாகி நுட்பமாகி அதிநுட்பமாகி மீண்டும் ஆகாசமாகிவிடும் என்று நவீன விஞ்ஞானமும் வானியலும் கூறுகின்றன. என்றாலும் இந்த நுட்பமான அணுக்கள் எல்லாம் இருக்கவே செய்கின்றன. இந்த அணுக்கள் சேர்ந்து உண்டாகின்ற பொருளிலிருந்தே மீண்டும் பிரபஞ்சம் வெளிப்படுகிறது. அது மீண்டும் மறையும், மீண்டும் வேறொன்று வெளிப்படும். காரியமாகிய இந்த பிரபஞ்சம் தன் காரணமாகிய நுட்பமான ஆகாச அணுக்களாக மாறுவதும் மறுபடியும் இவை தூல உருபெற்று காரிய பிரபஞ்சம் ஆவதும் அலைகள் கடலோடு கலந்து அவற்றின் உருவம் அழிவதும் திரும்ப மேலெழுந்து உருவம் பெறுவதும் போல் ஓயாமல் நடந்து கொண்டே இருக்கும். காரியம் காரணம் ஆவதையும் மீண்டும் காரணம் காரியம் ஆவதையும் வடமொழியில் சங்கோசம் விகாசம் என்பார்கள். அதாவது சுருங்குதல் மற்றும் விரிதல். இந்த பிரபஞ்சம் முழுவதும் ஆகாச நிலைக்கு சுருங்குகிறது, பிறகு பழைய நிலைக்கு விரிகிறது. இக்கால விஞ்ஞான மொழியில் சொல்வதானால் பிரபஞ்சம் ஒடுங்குகிறது, பின்னர் பரிணமிக்கிறது. தாழ்ந்த நிலை உயிர்கள் மெதுவாக படிப்படியாக வளர்ந்து உயர்நிலை உயிராவதே பரிணாமம் என்று நாம் கேள்விப்படுகிறோம். இது உண்மைதான். ஆனால் இத்தகைய பரிணாமம் ஒவ்வொன்றிற்கு முன்னால் ஒரு ஒடுக்கம் இருக்கவே செய்தது. உலகில் உள்ள சக்தியின் மொத்த அளவு எப்போதும் ஒன்றுதான் என்பதும் எந்த பொருளுக்கும் அழிவு என்பது இல்லை என்பதும் நமக்கு தெரியும். ஜடப்பொருளின் ஓர் அணுவை கூட அழிக்க முடியாது. சக்தியின் மிக குறைந்த அணுவை கூட நம்மால் அழிக்கவும் முடியாது, கூட்டவும் முடியாது. சக்தியின் மொத்த அளவு எப்போதும் ஒரு போலவே இருக்கும். ஒடுங்குவது பரிணமிப்பது என்று வெளிப்பாடுகள்தான் வேறுபடுகிறது. எனவே இந்த பிரபஞ்சம் முன்னால் ஒடுங்கிய பிரபஞ்சத்தின் பரிணாம விரிவை. மீண்டும் இது நுட்பமாகி மிக நுட்பமாகி ஒடுங்கிவிடும். அதிலிருந்து மீண்டும் புதிய யுகம் தோன்றும். பிரபஞ்சமே இப்படித்தான் நடைபெறுகிறது. சூன்யத்திலிருந்து ஏதோ ஒன்று படைக்கப்பட்டது என்ற பொருளில் படைப்பு என்று எதுவுமே ஏற்படவில்லை என்பதை காண்கிறோம். படைப்பு என்பதை விட வெளிப்பாடு என்பதுதான் தகுந்த சொல்லாக இருக்கும். பிரபஞ்சம் என்பது வெளிப்பாடு. அதை வெளிப்படுத்தியவர் இறைவன். பிரபஞ்சம் அவர் மூச்சின் வழியே வெளிவருவது போல் உள்ளது. திரும்பவும் அது அவர் உள்ளேயே ஒடுங்குகிறது. திரும்பவும் அவர் அதை வெளிப்படுத்துகிறார். வேதங்களில் அழகான ஊமையால் இதனை விளக்கியிருக்கிறார்கள். எல்லையற்றவனாகிய இறைவன் பிரபஞ்சத்தை மூச்சாக வெளிவிடுகிறார். திரும்பவும் மூச்சாக அதை உள்ளே இழுத்துக்கொள்கிறார். நாம் ஒரு சிறு தூசியை நம் மூச்சால் உள்ளே இழுத்து விடுவது போன்றது இது. இதெல்லாம் சரிதான். ஆனால் முதலாக படைப்பு எப்படி எங்கே இருந்தது என்ற கேள்வி எழலாம். முதலில் என்பதன் பொருள் என்ன என்பதுதான் பதில். முதல் என்ற ஒன்று இல்லவே இல்லை. காலத்திற்கு ஒரு தொடக்கத்தை குறிப்பிட்டால் காலம் என்ற கருத்தை அழிந்துவிடும். காலம் தொடங்கிய எல்லை ஒன்றை நிறுவ முயலும்போது அந்த எல்லைக்கும் அப்பால் உள்ள காலத்தை நினைத்தாக வேண்டும். அதேபோல இடம் தொடங்கிய எல்லையை நினைக்க எண்ணினால் அந்த எல்லைக்கும் அப்பால் உள்ள இடத்தை நினைக்க வேண்டும். காலமும் இடமும் எல்லையற்றவை. எனவே இவற்றிற்கு தொடக்கமும் இல்லை, முடிவும் இல்லை. இறைவன் 5 நிமிடத்தில் பிரபஞ்சத்தை படைத்துவிட்டு பிறகு உறங்கப் போய்விட்டார், அப்போது முதல் உறங்கிக் கொண்டே இருக்கிறார் என்ற கருத்தை விட இது சிறந்த கருத்து. இந்த கருத்து இறைவன் என்றென்றைக்குமாக சிருஷ்டிகர்த்தா என்ற கருத்தை நமக்கு தருகிறது. அலைகள் தொடர்ச்சியாக எழுவதும் விழுவதுமாக உள்ளன. இறைவன் முடிவற்ற இந்த நிகழ்ச்சியை இயக்குகிறார். எப்படி பிரபஞ்சத்திற்கு தொடக்கமும் முடிவும் இல்லையோ அப்படியே இறைவனும் தொடக்கமும் முடிவும் இல்லாதவர். இது இப்படித்தான் இருந்தாக வேண்டும். தூல உருவிலோ நுண்ணுருவிலோ பிரபஞ்ச படைப்பு இல்லாத காலம் ஒன்று உண்டு என்று நாம் சொன்னால் அப்போது கடவுளும் இல்லை என்றாகிவிடும்.
ஏனென்றால் கடவுளை நாம் பிரபஞ்ச சாட்சி என்றல்லவா சொல்கிறோம். பிரபஞ்சம் இல்லை என்றால் இறைவனும் இல்லை. ஒரு கருத்து மற்றொன்றை தொடர்கிறது. காரியம் என்ற கருத்திலிருந்தே காரணம் என்ற கருத்தை பெறுகிறோம். எனவே காரியம் இல்லை என்றால் காரணமும் இல்லை. இந்த ஆராய்ச்சியின் முடிவு என்ன? பிரபஞ்சம் எப்படி முடிவற்றதோ அப்படியே இறைவனும் முடிவற்றவர் என்பதுதான். ஆன்மாவும் முடிவற்றதாகத்தான் இருக்க வேண்டும். ஏன்? முதலில் ஆன்மா என்பது ஜடப்பொருள் அல்ல என்பது நமக்கு தெரிகிறது. அது தூல உடல் அல்ல. மனம், சிந்தனை என்பவை போல நுண்ணுடலும் அல்ல. அது பஞ்சபூதத்தால் ஆன உடலும் அல்ல. கிறிஸ்தவர்கள் சொல்வது போன்ற ஆவி உடலும் அல்ல. தூல உடலும் ஆவி உடலும் மாறுதலுக்கு உட்பட்டவை. தூல உடல் ஒவ்வொரு நிமிடமும் மாறுதலுக்கு உட்பட்டு விரைவில் அழிந்து விடுகிறது. ஆவி உடல் நெடுங்காலம் இருக்கிறது. ஆனால் அதுவும் ஒருவன் முக்தி பெறும் வரை நீடித்து பிறகு அழிகிறது. ஒருவன் முக்தி பெற்றதும் ஆவி உடல் மூலப்பொருட்களாக பிரிந்து விடுகிறது. ஒவ்வொரு முறை மனிதன் சாகும்போதும் தூல உடல் அழிகிறது. ஆன்மா எதனாலும் ஆக்கப்படாததால் அது அழிவற்றதாகவே இருக்க வேண்டும். அழிவு என்பதன் பொருள் என்ன? ஒரு பொருள் தன் மூலக்கூறுகளாக பிரிவதையே அழிவு என்கிறோம். டம்ளரை பொடியாக்கினால் அது தன் மூலக்கூறுகளாக பிரியும். இதையே டம்ளரின் அழிவு என்கிறோம். பொருள் தன் மூலக்கூறுகளாக பிரிவதே அழிவு. எனவே மூலக்கூற்று அணுக்களால் அமைக்கப்படாத எந்த பொருளுக்கும் அழிவு இல்லை. அதாவது மூலக்கூறுகளாக பிரிவது என்பது அதற்கு இல்லை என்றாகிறது. ஆன்மா எந்த பொருளாலும் ஆனதல்ல. அது பிரிக்க முடியாத ஒரே பொருள். எனவே அதற்கு அழிவு இருக்க முடியாது. ஆதலால் அதற்கு தொடக்கமும் இல்லை என்பது புலனாகிறது. ஆகவே ஆன்மாவிற்கு தொடக்கமும் இல்லை, முடிவும் இல்லை. 3 பொருட்கள் உள்ளன. முடிவற்ற ஆனால் மாறுபடுகின்ற இயற்கை ஒன்று. இயற்கை முழுவதற்கும் தொடக்கமும் இல்லை, முடிவும் இல்லை. ஆனால் அதற்குள் பல கோடி மாறுதல்கள் நிகழ்கின்றன. பல ஆயிரம் ஆண்டுகளாக கடலை நாடி ஓடும் ஆறு போன்றது இது. எப்போதும் அது அதே ஆறுதான் என்றாலும் ஒவ்வொரு கணமும் மாறிக்கொண்டே இருக்கிறது. நீர்த்துளிகள் நொடிக்கு நொடி இடம் மாறிய வண்ணமே இருக்கிறது. அடுத்தது எல்லாவற்றையும் ஆள்பவரான மாறுதல் இல்லாதவரான இறைவன் இருக்கிறார். மூன்றாவதாக இறைவனைப் போலவே மாறுதல் இல்லாத முடிவற்ற ஆனால் இறைவனுக்கு உட்பட்ட ஆன்மா இருக்கிறது. ஒன்று தலைவன், மற்றொன்று சேவகன். மூன்றாவது இயற்கை. பிரபஞ்சத்தின் தோற்றம், தொடர்ச்சி, மறைவு மூன்றிற்கும் இறைவனே காரணம். எனவே காரியம் தோன்ற வேண்டுமானால் காரணம் இருந்தே ஆக வேண்டும். அது மட்டுமல்ல, காரணமே காரியமாகிறது. சில பொருட்களாலும் செய்பவனின் ஆற்றல்களாலும் டம்ளர் உருவாகிறது. டம்ளரில் இந்த ஆற்றல்களும் மூலப்பொருட்களும் இருக்கின்றன. இந்த ஆற்றல்களை இணைக்கும் சக்தி. இந்த சக்தி விலகினால் டம்ளர் தூள் தூளாகிவிடும். ஆக்கும்போது பயன்படுத்தப்பட்ட பொருட்களும் கண்ணாடியில் இருக்கின்றன என்பதில் சந்தேகமில்லை. அவற்றின் உருவம் மட்டுமே மாறி இருக்கிறது. காரணம் காரியமாகிவிட்டது. காரியம் என்பதை எப்போதும் காரணங்களாக பிரித்துவிட முடியும். காரணமே காரியமாக தோற்றமளிக்கிறது. எனவே கடவுள் காரணமாகவும் பிரபஞ்சம் காரியமாகவும் இருந்தால் அவரே பிரபஞ்சம் என்பதே இந்த ஆராய்ச்சியால் பெரும் முடிவாகும். ஆன்மாக்கள் காரியம், இறைவன் காரணம் என்றால் இறைவனே ஆன்மாக்களாகி உள்ளார் என்பதுதான் முடிவு. எனவே ஒவ்வொரு ஆன்மாவும் இறைவனின் ஓர் அம்சமே. பெரிய நெருப்பு தணல் ஒன்றிலிருந்து பல சிறு நெருப்பு பொறிகள் சிதறுவது போல எல்லையற்ற இறைவனிடமிருந்து பிரபஞ்சம் முழுவதிலும் உள்ள இந்த ஆன்மாக்கள் எல்லாம் பொறிகளாக சிதறி உள்ளன. எல்லையற்ற இறைவனும் முடிவற்ற இயற்கையும் இருப்பதை நாம் கண்டோம். எல்லையற்ற ஆன்மாக்களும் கணக்கற்றவை இருக்கின்றன. இதுவே மதத்தின் முதல் படி. இதுவே துவைதம். இந்த நிலையில் மனிதன் தன்னை இறைவனிடமிருந்து என்றென்றைக்கும் வேறுபட்டவனாக காண்கிறான். இங்கே இறைவன் தனிப்பொருள், மனிதனும் தனிப்பொருள், இயற்கையும் தனிப்பொருள். இது துவைதம். இதன்படி செய்பவனும் செயற்படு பொருளும் ஒன்றுக்கொன்று எல்லாவற்றிலும் நேர்மாறானவை. மனிதன் இயற்கையை பார்க்கும்போது அவன் பார்ப்பவன்,
இயற்கை பார்க்கப்படும் பொருள். செய்பவற்றையும் செயற்படு பொருளையும் இரண்டாக அவன் காண்கிறான். மனிதன் கடவுளை காணும்போது அவன் பார்ப்பவனாக தன்னையும் பார்க்கப்படும் பொருளாக இறைவனையும் காண்கிறான். இருவரும் முற்றிலும் வேறுபட்டவர்கள். இறைவனுக்கும் மனிதனுக்கும் உள்ள துவைத நிலை இதுவே. சாதாரணமாக மதத்தின் முதல் படி இதுவே. இன்னொரு கருத்தும் உள்ளது. அதை நான் சற்று முன் உங்களுக்கு விளக்கினேன். பிரபஞ்சம் காரியம், அதற்கு காரணம் இறைவன் என்பதை மனிதன் அறிய தொடங்கும்போது இறைவனே பிரபஞ்சமாகவும் ஆன்மாக்களாகவும் ஆகிறார் என்பதையும், இறைவன் முழுமை தான் இறைவனின் ஓர் அம்சம் என்பதையும் அவன் அறிகிறான். நாம் சிறிய உயிர்கள், அந்த பெரு நெருப்பின் சிறு பொறிகள். இந்த பிரபஞ்சம் முழுவதும் இறைவனின் வெளிப்பாடே. இது அடுத்த படி. வடமொழியில் இது விசிஷ்டாத்வைதம் எனப்படுகிறது. எனக்கு உடல் இருக்கிறது. இந்த உடல் ஆன்மாவை மூடியிருக்கிறது. ஆன்மா உடலுக்குள் இருந்து கொண்டே உடல் வழியாக பிரகாசிக்கிறது. அதுபோல எல்லையற்ற பல ஆன்மாக்களையும் இயற்கையையும் கொண்ட இந்த பிரபஞ்சம் இறைவனுக்கு உடல் போல அமைகிறது. பிரபஞ்சம் ஒடுங்கும் காலம் வரும்போது அது படிப்படியாக நுட்பமாகிறது. ஆனாலும் இந்த சூட்சும பிரபஞ்சமும் இறைவனின் உடலாகவே இருக்கிறது. மீண்டும் பிரபஞ்சம் தூலமாக விரியும் போது அது இறைவனுக்கு உடலாகவே இருக்கிறது. எப்படி மனித ஆன்மா மனிதனின் உடலிற்கும் மனத்திற்கும் ஆன்மாவாக இருக்கிறதோ, அப்படியே இறைவன் நம் ஆன்மாவுக்கு ஆன்மாவாக இருக்கிறார். நமது ஆன்மாவுக்கு ஆன்மா என்ற சொல் தொடரை எல்லா மதத்திலும் கேட்டிருப்பீர்கள். மேல் சொன்னதே அதன் பொருள். இறைவன் ஆன்மாக்களுக்குள் வாழ்கிறார். அவற்றை இயக்குகிறார், அடக்கி ஆள்கிறார். முதல் படியில் நாம் என்றென்றும் இறைவனிலும் இயற்கையிலுமிருந்தும் பிரிந்து தனியே நிற்பவர்கள். இரண்டாவது படியில் நாம் தனியானவர்கள், ஆனாலும் இறைவனிடமிருந்து வேறானவர்கள் அல்ல. இறைவன் என்னும் ஒரே தொகுதியில் மிதக்கும் தனித்தனி அணு அல்லது துகள் போன்றவர்கள் நாம் தனித்தனியானவர்கள், ஆனால் இறைவனுள் நாம் அனைவரும் ஒன்றே. நாம் எல்லோருமே அவருள் இருக்கிறோம். நாம் எல்லோருமே அவருடைய பகுதிகள். எனவே நாம் எல்லோரும் ஒன்றே என்றாலும் மனிதனுக்கும் மனிதனுக்கும் இடையிலும், மனிதனுக்கும் இறைவனுக்கும் இடையிலும் மீற முடியாத ஒரு தனித்தன்மை இருக்கிறது. இரண்டும் வேறுபட்டவை, ஆனால் வேறுபடாதவை. இன்னும் நுட்பமான கேள்வி ஒன்று எழுகிறது. எல்லையற்ற ஒன்றிற்கு பகுதிகள் இருக்க முடியுமா? எல்லையற்றதன் பகுதிகள் என்பதன் பொருள் என்ன? ஆராய்ந்து பார்த்தால் இது முரணானது என்பது புரியும். எல்லையற்றதை பிரிக்க முடியாது. அது எப்போதும் எல்லையற்றதாகவே இருக்கும். அதை பிரிக்க முடியுமானால் அப்படி பிரிந்த ஒவ்வொன்றும் எல்லையற்றதாகவே இருக்கும். எல்லையற்ற இரண்டு இருக்க முடியாது. இரண்டு இருக்குமானால் ஒன்று மற்றொன்றிற்கு எல்லை வகுத்துவிடும். இரண்டும் முடிவுள்ளவை ஆகிவிடும். எனவே முடிவற்றது என்பது ஒன்றுதான். அதை பிரிக்கவே முடியாது. இதன் முடிவு என்ன? முடிவற்ற பொருள் ஒன்றே, பல அல்ல. இந்த முடிவற்ற ஒன்றாகிய ஆன்மாவே பல்லாயிரம் கண்ணாடிகளில் பிரதிபலிக்கிறது. இந்த பிரதிபலிப்பினால் பல்லாயிரம் ஆன்மாக்கள் இருப்பது போன்ற தோற்றம் உண்டாகிறது. இந்த பிரபஞ்சத்தின் அடிப்படையாகிய எல்லையற்ற ஆன்மாவையே நாம் இறைவன் என்கிறோம். முடிவற்ற அதே ஆன்மா மனித மனத்திற்கு அடிப்படையாக இருக்கும்போது மனித ஆன்மா என்கிறோம்.